ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏஆர் குக்கர்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு கஸ்டர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சேமியா கஸ்டர்ட். இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிடலாம். பேன் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுடலாம். நாங்கள் இன்றைக்கி இதுக்காக இந்த சேமியாவை தான் பயன்படுத்துகிறோம். இந்த சேமியாவை இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்குறோம். இது இந்த நெய் உருவம் இந்த சேமியாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். சேமியா உப்புமா சேமியாவும் கடையில் கிடைக்கும், இந்த மாதிரி நீளமான சேமியாவும் கிடைக்கும். சேமியா பாயசம் கஸ்டர்ட் எல்லாம் செய்கிறதுக்கு இந்த சேமியா தான் உங்களுக்கு உப்புமா சேமியாவோட நல்லாயிருக்கும். இப்போ சேமியா வறுப்பட்டாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம மாற்றி வச்சிடலாம். இனி அதே ஸ்டவ்வில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு 1 லிட்டர் பால் சேர்க்கலாம். 1 லிட்டர் பால் சேர்க்காம அரை டம்ளர் மட்டும் மாற்றி வச்சுக்கலாம். இந்த பால் நல்லா பொங்கணும். நல்லா கொதித்து பொங்கி வர்ற டைமில் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆறுறதுக்காக மாற்றி வச்சுருந்தோம் இல்லையா வறுத்த சேமியாவை, அந்த சேமியாவை இதில் சேர்த்துட வேண்டியதான். சேமியாவை சேர்த்து நல்லா சேமியா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இடையில அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி பொங்கி வர்ற டைமில் சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கணும். இப்போ சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் சர்க்கரை சேர்க்க போகிறோம். இந்த டம்ளர் 180 கிராம், அதாவது இன்றைக்கி 300 கிராம் சர்க்கரை சேர்க்குறோம். 1 லிட்டர் பாலுக்கு 300 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்குறோம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி பொங்கி வர டைமில் நம்ம மறுபடியும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கோம். அரை டம்ளர் பால் ஏற்கனவே மாற்றி வைக்க சொன்னோம் இல்லையா, அந்த பாலை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சேமியாவோட லைனியில் இதை சேர்த்துடலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே நம்ம லைட்டாக கலந்து விட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆன்லேயே இருந்துச்சுன்னா நல்லா கெட்டியாகி அடி பிடிச்சிரும். அதனால் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கெட்டி சேர்ந்துடும். பால் ஏற்கனவே சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் கெட்டி சேர்ந்துடும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இனி இதை ஆறுறதுக்காக வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அப்படியே வேணாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பவுலில் கூட ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 4 மணி நேரம் இது ஃப்ரிட்ஜில் நல்லா குளிர்றதுக்காக வச்சிடலாம். இனி ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் சேர்த்து தண்ணீர் நல்லா முழுக்க தண்ணீர் விட்டு இந்த சப்ஜா சீட்ஸை நல்லா ஊறுறதுக்காக வச்சிடலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் இது 4 மணி நேரம் கூலாக வைக்கிறோம் இல்லையா, அந்த டைமில் இந்த சப்ஜா சீட்ஸ் ஊற போட்டால் போதும். இப்போது 4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தரலாம். நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். எந்த பவுலில் நம்ம பரிமாற போகிறோமோ அந்த பவுல் வச்சுட்டு ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸ் 1 டீஸ்பூன், 1 கப் கஸ்டர்ட் சேமியா, கொஞ்சமாக வாழைப்பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் அது, அப்புறம் தோல் வச்சுருக்கிற மாதுளை சேர்த்து, ஆப்பிள் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்து மறுபடியும் 1 கரண்டி சேமியா, மறுபடியும் மேலாப்பில் பாதாம் துருவினது, அப்புறம் கேஷ்யூநட் துருவினது, அப்புறம் பிஸ்தா துருவல் எல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் 1 கப் கஸ்டர்ட் சேர்த்து மேலாப்பில் ப்ளம்ஸ் வச்சிட வேண்டியதுதான். நம்ம இப்படியும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதிலே இன்னும் நம்ம இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா நம்ம இதில் ஐஸ்கிரீம் கூட வைக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஐஸ்கிரீம் வைக்கிறதா இருந்தால் வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம இந்த பாதாமும் பிஸ்தாலாம் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி 1 கப் ஐஸ் வச்சிடலாம். இந்த ஐஸ் நாங்கள் கடையில் வாங்கினது தாங்க.
ஐஸ் வச்சுட்டு அது மேலே ஒரு ஜெரி வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, எங்களோட சேமியா கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாப்பிட கொடுத்துடலாம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. உங்கள் சந்தேகம்லாம் கேளுங்க, கட்டாயம் பதிலளிக்கிறோம். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஏஆர் குக்கோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.